பாருங்க. வெளியில இடி மழை அப்படியே நீங்க நினைச்சிட்டே வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க. பட் இந்த டைம்ல அப்படியே காரசாரமா ஒரு பெப்பர் காளான் சூப் பண்ணா சூப்பரா இருக்குங்க. என்ன பண்றீங்கன்னா, ஒரு கடாயில எடுத்து கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதுல கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா, பெப்பர், கருவேப்பிலை, காளான் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கிறீங்க. வதக்கிட்டு அது மேல கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா பாயில் பண்ண விட்டுருங்க. இந்த மஷ்ரூம் ஃபிளேவர் வந்த உடனே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர்ல ஒரு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இது எடுத்து உள்ள போட்டுருங்க. நல்லா சுட சுட ஒரு சூப் ரெடி பண்ணிட்டு நீங்க ஒரு மகள வைக்கிறீங்க. இந்த சாரமாக ஒரு காளான் சூப். இந்த மாதிரி காம்பினேஷன் நீங்க சாப்பிட்டு வெளியில அடிக்கிற அந்த மழை, அந்த குளிருக்கும் நீங்க இருக்கிற அந்த கொதிக்கிற சூப்பு சும்மா